കരങ്ങൾ ഉയർത്തി പ്രൈസ് ദ ലോർഡ്. ഇടത് കരത്തെ ഉയർത്തി പ്രൈസ് ദ ലോർഡ്. കരങ്ങളെ അസയ്ത്ത് പ്രൈസ് ദ ലോർഡ്. ഹല്ലേലൂയ, ഹല്ലേലൂയ. നല്ലാർക്കീങ്ളാ? വാസിക്കപ്പെട്ട ഇറൈവസനത്തെ പറ്റി പരിശുദ്ധാവി എന്നെ സൊൽഗ്രാർ എന്ന് നാം കേൾപ്പോം. മുതൽ വാസകം വന്ന് എബിരയ തിരുമുഖത്തിലിരുന്ന് വാസിത്ത് കേട്ടോ. അത് വാസകത്തെ പറ്റി നാം സിറു നേരം ധ്യാനിപ്പോം. അതിൽ ഒരു മുഖ്യമായ കരുത്ത് ആണ്ടവർ നമുക്ക് ചൊല്ലിത്തരുകിറാർ. മെൽക്കിസെദെക്കിൻ മുറൈപ്പടി ഇറമകൻ യേസു ക്രിസ്ത് തിരച്ചീലയ്ക്ക് അപ്പാൽ ചെന്ന് എൻറെൻ്റെക്കും തന്നെയെ വിണ്ണകതന്തയ്ക്ക് കാണിക്കയാക അർപ്പണിത്താർ. മെൽക്കിസെദെക്കിൻ മുറൈപ്പടി യേസു ക്രിസ്തുവും തിരച്ചീലയ്ക്ക് അപ്പാൽ ചെന്ന് തിരച്ചീലയ്ക്ക് അപ്പാൽ ചെന്ന് എന്ന് ചൊല്ലുമ്പോഴത് പഴയ ഏർപ്പാട്ടിലെ ജെറുസലം കോയിൽ മൂന്ന് പകുതികളാക പിരിക്കപ്പെട്ടുള്ളത്. ഒന്ന് ഹോളി ഓഫ് ഹോളി അതിപുനിതയിടം, രണ്ട് പുനിതയിടം, മൂന്ന് ഹൈക്കല. ഹൈക്കല എന്ന് ചൊന്നാൽ മണ്ണകം, ഭൂമി, മനുതർകൾ ആരാധന നടത്തുന്ന ഇടം. അപ്പോൾ വിണ്ണകത്തെയും മണ്ണകത്തെയും പിരിക്കുന്നതുക്കാക തിരശ്ശീല ജെറുസലം കോയിലെ തൊങ്ങിട്ടിരുന്നത്. പ്രൈസ് ദ ലോർഡ്, ഹല്ലേലൂയ. അപ്പം ജെറുസലം കോയിലെ മൂന്ന് പകുതികളാകെ പിരിക്കലാം. ഹോളി ഓഫ് ഹോളി അതിപുനിതയിടം. നമ്മുടെ കത്തോലിക്ക ആലയങ്ങളിൽ നർക്കരനെ വെച്ചിരിക്കുക, നർക്കരനെ പേടി ഇരിക്കുന്നത് എന്താ? അതിപുനിതയിടം. പുനിതയിടം എന്ന് ചൊല്ലത് ബലി അർപ്പണം നടക്കുകയുണ്ട് ഇന്ന ബലിപീഠം. ഇത് രണ്ടും സേന്ദതാ പരലോകം, വിണ്ണകം. ഇതേ പിരിക്കുന്നതുക്കാക തിരശ്ശീല ഒന്ന് തൊങ്ങിയിട്ടിരിക്കും. അത് തിരശ്ശീലയ്ക്കുള്ളേ പോയി ആർക്കും, തിരശ്ശീലയ്ക്കുള്ളേ ആർക്കും നുഴയ മുടിയാതെ. അത് നുഴയറതുക്ക് യേസു ക്രിസ്ത് പലിയാക തന്നെയെ വിണ്ണകനന്ദയ്ക്ക് അർപ്പണം ചെയ്താത്ത തിരശ്ശീലയ്ക്കുള്ള ചെന്ന് വിണ്ണകത്തേക്ക് ചെന്ന് ഇറൈ അൻപയും അഭിഷേകത്തെയും മനുതിരക്ക് പെറ്റുകൊള്ള മുടിയും. പ്രൈസ് ദ ലോർഡ്. സ്വർണ്ണത് വിളങ്ങുതാ? എന്നാ വിളങ്ങുത്? യേസു ക്രിസ്തുവിനുടെ അൻപ്, ക്രിസ്തുവിനുടെ ആശീർവാദത്തെ, വിണ്ണകത്തെ മനുതൻ പെറ്റുകൊള്ള വേണ്ടുമാനാൽ തിരശ്ശീല, മണ്ണയും വിണ്ണയും പിരിക്കുന്ന തിരശ്ശീല കിളിയ വേണ്ടും. അത് കിളിഞ്ചാത്താ വിണ്ണകത്തിക്ക് ഏറി ചെല്ല മുടിയും. അപ്പോ ഇന്ന് തിരശ്ശീല മാറ്റുവതർക്കാക ഇറമകൻ തിരശ്ശീലയ്ക്ക് അപ്പാൽ ചെന്ന് പലിപീഠത്തിലെ തന്നുടേ ഉയരെ അർപ്പണിത്താർ എന്നാൽ മുതൽ വാസകത്തിലെ വാസിക്കുന്ന കരുത്ത്. പ്രൈസ് ദ ലോർഡ്, ഹല്ലേലൂയ. അതിനാൽ യേസു ക്രിസ്തു പലിയാക മാറിയതിനാലതാ നാം അനേവരും ആശീർവദിക്കപ്പെട്ടിരിക്കുന്നു. അവരുടെ തിരുപ്പലിയിലാനതാ നാം വിടുതല അടയുകയും ആശീർവാദങ്ങളെയും അരുൾവരങ്ങളെയും പെറ്റുകൊള്ളുകയും. ഇനി പരിശുദ്ധ മാതാവ് പറ്റി നാം എന്നെ ധ്യാനിക്കാം. അന്നൈ ബലിപീഠത്തോട് ഒട്ടി നിൻറാൾ. ഇതാ ഇന്ന് നാം ധ്യാനിക്കുന്ന കരുത്ത്. പരിശുദ്ധ മാതാ ബലിപീഠത്തോട് ഇണൈന്ന് നിൻറാൾ. യാരെല്ലാം ബലിപീഠത്തോട് ഇണൈന്ന് നിൽക്കിറാളോ അവർ എണ്ണറ്റ ആശീർവാദങ്ങളെയും അരുൾവരങ്ങളെയും പെറ്റുകൊള്ളുവാറുകൾ. പഴയ ഏർപ്പാട്ടിലെ അന്ന എന്ന പെൺമണി പല ആണ്ടുകാലമാക കുളന്ത ഭാഗ്യമില്ലാമൽ കഷ്ടപ്പെട്ടുകൊണ്ടിരുന്നാൾ. അപ്പടി കഷ്ടപ്പെട്ടുകൊണ്ടിരുന്ന സൂഴ്നിലയിൽ തന്നെ ഇയലാമയും തന്നെ കഷ്ടത്തെയും കുഴന്തപ്പേരില്ലാമൽ ഇസ്രയേൽ സമൂഹത്തിലെ അവൾ എല്ലാരാലും പുറക്കണിക്കപ്പെട്ടാൾ. പഴയ കാലങ്ങളിലെല്ലാം കുളന്ത ഭാഗ്യമില്ലാമിരുന്ന ആണ്ടവരാൽ ആശീർവദിക്കപ്പെടാതവർ. അപ്പടിപ്പെട്ട ഒരു കരുത്ത്, ആണ്ടവരുടെ ആശീർവാദം ഇല്ലേ എന്ന് മറ്റവർക്കെല്ലാം അപ്പടിപ്പെട്ട നബറുകളെ പറ്റി പേശുവാറുകൾ. അതിനാൽ പഴ ആണ്ടുകളാക കണ്ണീരിലെ കവലയിലെ അവളുടെ വാഴ്ക്കൈ ഒരു പലിയാകെ ഇരുന്നത്. ക്രിസ്തു വാഴ്ക്ക ഒരു പലിതാ. അപ്പൊ പലിയാകെ മാറുന്നക്ക് നാം എന്നെ ചെയ്യണു? നിങ്ങൾ ചിന്തിക്കുന്ന കണ്ണീർ, നമ്മുടെ വാഴ്ക്കയിലിരിക്കുന്ന തുയരങ്ങൾ, നമ്മുടെ വാഴ്ക്കയിലിരിക്കുന്ന ഭാരങ്ങൾ, സുമൈകൾ, പൊരുളാധാര നെരുക്കടികൾ, പലവിധമായ പ്രശ്നങ്ങൾ, പോരാട്ടങ്ങൾ. അപ്പോ ഒരു ക്രിസ്തവനും പലി നിറവേറ്റ നിറവത്ത വാഴ്ക്കൈ പലി. അപ്പൊ എന്താ ബലിയാനത് അഭിഷേകമുള്ള അഭിഷേകമുള്ള ബലിയാക മാറാ വേണ്ടുമാനാൽ നീ എന്നെ ചെയ്യ വേണ്ടും എന്ന് ഇറവസനം തെളിവാകെ ചൊല്ലിത്തരുകരുത്. എന്നെ ചെയ്യണു? ഉന്നുടെ വാഴ്ക്കൈ പയണം, ഉന്നുടെ വാഴ്ക്കൈ ബലി അർത്ഥമുള്ളതാക അഭിഷേകമുള്ളതാക മാറാ വേണ്ടുമാനാൽ ഉന്നുടയ പലിയെ ഇറമകൻ യേസു ക്രിസ്തുവിനുടെ പലിയോട് ഇണൈത്ത് തന്നെയാണ് ഇറവനുക്ക് അർപ്പണിക്കുമ്പോഴത് യേസു ക്രിസ്തുവിനുടെ
தியாகத்தை முன்னிட்டு, அவருடைய கண்ணீரை முன்னிட்டு, அவருடைய ரத்தத்தை முன்னிட்டு, அவருடைய காயங்களை முன்னிட்டு நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். அப்போ அண்ணா என்ன செஞ்சா? அன்னாள் பழையற்பாட்டின் சாமுவேலின் தாய் என்ன செய்தாள்? தன்னுடைய கண்ணீரை, தன்னுடைய கவலையை, தன்னுடைய பாரத்தை சுமந்து பெலிபீடத்தின் அருகே போய் நின்றாள். திருசீலைக்கு அப்பால் இருக்கிறார் விண்ணக தந்தையின் பிரசன்னம். திருசீலைக்கு உள்ள ஆண்டவர் இருக்கிறார். இந்த ஆண்டவர் என்னுடைய துயரத்தை நீக்கி என்னை விடுவிப்பார் என்ற எண்ணத்தோடு தன்னுடைய கண்ணீரை பெலிபீடத்தின் அருகே சிந்தினாள். அதனால அவளுக்கு என்ன கிடைச்சது? குழந்தை பாகியம் கிடைச்சிருச்சு. பெலிபீடத்தோடு, பெலிபீடத்தின் அருகே நின்று நீர் கண்ணீர் சிந்தும் பொழுது நீ வந்து அபிஷேகம் உள்ளவளாக, அபிஷேகம் உள்ளவனாக மாறும். பரிசுத்த மாதா நிரந்தரம் செய்து கொண்டிருக்கிற இதே ஒரு பெரிய விஷயம்தான். பெலிபீடத்தின் அருகே நின்று திருச்சபைக்காக, குடும்பங்களுக்காக, கண்ணீரால் வாடுகின்ற சகல மகளுக்காக, மக்களுக்காக அவள் அழுது கொண்டே இருக்கிறாள். அவள் அழுகையின் தாய், அவள் கண்ணீரின் தாய், அவள் பெலிபீடத்தின் தாய். பிரைஸ் தி லார்ட், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி, இயேசுவே தோத்திரம், ஹல்லேலூயா. அப்போ ஒரு கிறிஸ்தவன் என்ன செய்யணும்? சுமை சுமந்து சோர்ந்திருப்போரு அனைவரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்போ சுமை சுமந்து போக வேண்டிய இடம் இயேசு கிறிஸ்துவினுடைய திருப்பில் நடக்கிற பெலிபீடத்தின் அருகே. பெலிபீடம் இயேசு கிறிஸ்துவை பொறுத்தவரையிலும் பெலிபீடம் என்று சொல்றது சிலுவை தான். சிலுவையில் இயேசு கிறிஸ்து பெலி பொருளாக விண்ணக தந்தைக்கு அர்ப்பணித்தார். மரியாள் பலிபீடத்தோடு, சிலுவையோடு ஒட்டி நின்றாள். பிரைஸ் தி லார்ட், ஹல்லேலூயா. பலிபீடத்தோடு ஒட்டி நிற்கிறவராக நான் மாறணும். அப்ப இந்த பலிபீடத்தில் இருந்து நமக்கு கிடைக்கிற அபிஷேகம் என்ன? பலிபீடத்தோடு ஒட்டி நின்றால் இறை அக்னி மனித மக்களுக்கு வழங்கப்படும். அக்னி, நெருப்பு என்னுடைய உள்ளத்திற்கு, என்னுடைய குடும்பத்திற்கு கடந்து வரும். இந்த நெருப்பு கடந்து வரும் பொழுது இந்த நெருப்பானது பாவங்கள், சுமைகள், பலவீனங்கள் சுட்டெரித்து நம்மை புனிதப்படுத்தி ஆண்டவருக்கு உரிய மகனாக, உரிய மகளாக ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். பழையற்பாட்டில் கர்மேல் மலையில் பரிசுத்த மாதாவினுடைய பிரசன்னம் இருக்கிற மலைதான் புனித மலை, கர்மேல் மலை. அந்த மலையில் எளிய இறைவாக்கினர் பலிபீடத்தோடு ஒட்டி நின்றார், பலிபீடத்தோடு இணைந்து நின்றார். மூன்று ஆண்டுகள் ஆண்டவருக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார் எளிய இறைவாக்கினர். ஆண்டவருக்காக ஊழியம் செஞ்சார். ஆனா எல்லா இறைவாக்கினர்களும் கொலை செய்யப்பட்டார்கள், எல்லா குருவானவர்களும் கொலை செய்யப்பட்டார்கள். அப்ப இந்த குருவானவர் ஒரு இடத்திலிருந்து, இறைவாக்கினர் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு தப்பியோடினார். ஆண்டவருக்காக ஊழிய, ஆண்டவருடைய ஊழிய பாதையில் ஓடி ஓடி நடக்கின்ற இறைவாக்கினர் இறுதியில் கர்மேல் மலையில் ஆகாபரசனிடமும் இறை மக்களையும் ஒன்று திரட்டி பலி அர்ப்பணம் நடத்துகிறார். கர்மேல் மலையில் பலிபீடத்தை கட்டி எழுப்பி அந்த பலிபீடத்தில் ஆண்டவருக்காக திருப்பலி நிறைவேற்றுகிறார் இறைவாக்கினர். திருப்பலி நிறைவேற்றும் பொழுது நடக்கிற விஷயம் என்ன? திருப்பலி நிறைவேற்றும் பொழுது வானத்திலிருந்து அக்னி இறங்கி வந்து பலிபீடத்தில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ள பெரிப்பொருள்களை, அந்த நெருப்பானது, பரிசுத்த நெருப்பானது சுட்டெரித்து புனிதப்படுத்தினார்கள். பிரைஸ் தி லார்ட், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலிபீடத்தில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ள பெரிப்பொருள்கள் சுட்டெரிக்கப்பட்டது விண்ணகத்தில் இறங்கி வருகின்ற பரிசுத்த ஆவி என்னும் நெருப்பினால். அதோடு இரண்டாவது ஒரு விஷயம் நடந்தது என்னன்னு கேட்டா, அந்த பலியில பங்கு சேருகின்ற இறை மக்களுடைய உள்ளத்தில் படிந்துள்ள சிலை வழிபாட்டு தீட்டும் சுட்டெரிக்கப்பட்டது. நீ பலிபீடத்தோடு ஒட்டி நிற்கும் பொழுது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாபங்கள், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாவங்கள், அதன் விளைவாக ஏற்பட்ட விபரீதங்கள், கஷ்ட நஷ்டங்கள், நோய் நொடிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், உன்னுடைய குடும்பத்தில் நெருப்பானது கடந்து வந்து சிலை வழிபாட்டு தீட்டு, பாவங்கள், நோய்கள், கஷ்டங்கள், இன்னல்கள் உன்னுடைய நெஞ்சிலிருந்து, உன்னுடைய குடும்பத்திலிருந்து அது சுட்டெரித்து உன்னே பலிபீடம் புனிதப்படுத்தும். பிரைஸ் தி லார்ட், ஹல்லேலூயா. சொல்றது விளங்குதா?
Katulika Tirichavila, Panguko Illa, Tiripil and Ravetum Brother, and the Palipida Todi Inain the Nindre, Unuda Jabba Vindapangalum, Karitugalum, Parisha the Mada Wode Serta, Unuda Jabba Vindapangal Karitugal, Belipida Arpanikim Brother, Unuda Kudumbatrike, Neripu Kadandavande, Unuda Kudumbatrika, Sabangal, Noigal, Kastangal, Kavalegal, Viberi Dangal, Vilagi, Unne, Abishaka Mullavaraga, Abishaka Mullav and Agamatum Izan, Irevasanam Namakosulita again the Karit. Apa? Enak sih, no. Abisnya kan betul kalau orang kerja kaha, Kristusan sejauh ini bishio, warkei payah nanti dekra kastangal sumandu beli beri dekra nikino. Enak leh, pandak kasta kara dekra kuti patla kalat dekra ta abisnya kan betul kalau mudi aja. Katuli katiri cebile, na naratengin de dewi katiri pelile, panggu koyil naratengin de dewi katiri peli yode, panggu samia rudi neinde, unude warkei payah nate, anu ber karapani kimurude, ni hasil budi kibudi mintidan, basanam nama kuteli baga suli teri kerude. Abahulu kalau, pagal tan kadabul, yenre kumpitu kundirin dina ale, Israel mandi le, mada illa, panjam, patini, kavale, soru, sodane, idhar mara yane, visi enggal, palavi damana, vibiri, da sayal galala al, anta desam, marike patu kundirin dade. Abah, abargal, beli pidat, abah adina ale, eliya yerei wakiner, beli pidat tuode inain dinenre, Israel makkale, vidi vitar, Carmel malai illa, parisuda mada unre prasanne mirin dina ale, inda beli pidam. Israel makluk vidudale teri ginta beli beda maga mari itu. Praise the Lord. Hallelujah. Abang nama ni siapa? Beli beda tin tayud ini inde, perisudam adawud ini inde, nama tu kudumbanggal kaga adu pulam bunum. Beli beda tin mun nindre ni adum berde, anda kanira anade. Beli beda tin munne mun nindre ni adum berde, anda kanir boi bilikirade yangge. Mada, Viagula Annai, Iremagan Yesu Kristuve, Madiyil Thangikkondu, Olamittu, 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 Avuzhuthu Pulambinaal. Irai Annai, Iremagan Yesu Kristuve, Madiyil Thangikkondu, Olamittu, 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 Aval Azhuthu Pulambinaar. Appo Aval Azhuthu Pulambina Pozhuthu, Avulla Kannir Enge Poi Vilunthiruchu. Annaiyin Kannir, Annaiyin Thuyaram, Annaiyin Kavala, Magane Pathiya Kavala, Ennudaiya Magan Ennai Vittu Vilaginaane. Elor ini mana perakkan itu bintare, awal elah awal alu perakkan ni cepat, itu enu de madil pad, awen awiye padatirikarane enre magane patiya kavalil mudgi na, irai anne kanir sindena berde, awen ura kanir, mahada awen ura kanir, engke boi bolendiri cya, engke boi bolendiri cya, engke boi bolendiri cya, yara, Yesu enu de ya, kahayanggalila. Yesus Kristus ini ada kaya enggak lelai berhenti rici. Yesus Kristus ini ada kaya itu lelai endu unde. Parisudha retta unde. Yesus Kristus ini ada kaya enggak lelai parisudha retta unde. Anja retta tuodis erende enu da kanir. Parisudha mada enu da kanir. Anja retta tuod kalende adu mandil berhenti rici. Anja mandu puni da mandu agamari yede. Anja kanir puni da kanir agamari yede. Ni kanir sindum berde. Ayoh, na, ini udah warke, kitta boi dicce. Ini udah warke, payah ni illah adu. Inre, ni vitila, unu deh tuyerat tepati, khatta pete, khavale pete, bara pete, sangga da pete, perare, padiguri, anu berikendera aga, munu munu te, ini udah warke, payah natte de, inre nenacikite, ini udah warke, payah natte de, ellah orang mana kederera aga, sel pete raga le, ini suli, munu munu tekite, ni kanir vital, anda kanir, Arabian Sea le boi vilugum, aduk perayaan me lama boirum. Ni kanir sindum berde, annye orde ini inde, biagalah annye orde ini inde, Yesus Kristus ni tuhiera padegal, dianitte, awirde padegal ke, awirde tuhiera ratudirke, unude baranggalum, unude khawalegalum, arpani kimberde, annye vali aga, anor, unggal kudum banggal, kanir emati, unude kudum bati, puni da kudum mamaga, unude tehvegal, anor asiruite, unude kudum bati asiruti par. Aba yangge kanir sindana? Beli beda tinari gay. Yang orang ini hendak kandir sendiri, biagula anda orang ini hendak. Apa dia kandir sendiri berada? Ni sendiri kena kandir. Yesus Kristus ni ada kayanggalil vidum. Apa itu? Yesus Kristus ni ada kayanggalil. Unu ada kandir vidum berada. Yesus Kristus ni ada kayanggalil ini hendak. Warigin ra, wallamai. Unu ada kayanggalil hatum. Unu ada ulmana din kayanggal. Unu kurumbatin baranggal. Unu ada kurumbatin tevegal. Inda kayanggal ini rendu wallamai pura patte. Unu kayanggal atca padum. Unu sumegal niika padum. Ni asirwadi ke padu bana aga. Asirwadi ke patu bana aga. Marum. Praise the Lord.
ஹலலூயா ஹலலூயா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இன்னும் சத்தமா பத்தாது, நல்ல பத்தாது, இன்னும் சத்தமா தட்டுங்களே. பிரைஸ் தி லார்ட், ஹலலூயா ஹலலூயா. அப்போ அதனால என்ன செய்யணும்? சுமைகள், பாரங்கள், காயங்கள், துயரங்கள், ஜப விண்ணப்பங்கள், வாழ்க்கையின் தேவைகள், பொருளாதார நெருக்கடிகள், நோய் நொடிகள், குழந்தையின்மை, திருமண பாக்கியம் இல்லை, நீ கஷ்டப்படுகின்ற உன்னுடைய கஷ்டங்களும் துயரங்களும் பெலிபீடத்திற்கு அருகே கொண்டு வரணும். பலியாக அர்ப்பணிக்கின்ற இறைமகனோடு சேர்த்து நீ ஒப்புக் கொடுக்கணும். அப்பொழுது பலி வழியாக விண்ணகத்திலிருந்து மண்ணகத்திற்கு வழங்கப்படுகின்ற சகல ஆசீர்வாதங்களும் என்னுடைய குடும்பத்திற்கு ஆண்டவர் பொழிந்து தருவார். இந்த கர்மல மலையில் நடந்த விஷயத்தை. அப்போ இறை மக்கள் அனைவரும் பலிபீடத்தில் நெருப்பு புறப்பட்டு சகல மக்களுடைய உள்ளங்களை பற்றி எரிய வச்சது. அப்போ சகல மக்களுடைய உள்ளங்களை பற்றி எரிய வச்சதுனால இறை மக்கள் அனைவரும் ஒரே குரலில் ஆண்டவர் தான் கடவுள், அவ்வளவு காலம் பாகால் தான் கடவுள் என்று எல்லா மறுத்தடியிலும் பாகால் கடவுள் என்று கும்பிட்டு கொண்டிருந்தா மக்கள் அனைவரும் ஏசப்பா ஒருவரே கடவுள் என்று ஏசப்பாவை புகழ்ந்து பாட ஆரம்பிச்சாங்க. அப்போ சிலை வழிபாட்டு தீட்டு நீக்கப்பட்டது, சாபங்கள் நீக்கப்பட்டது. சாபத்துக்கு காரணமாக இருந்த 450 இறைவாக்கினர்களையும் ஏலியா ஒருத்தர் சாகடிச்சிட்டார். உண்மையில் ஏலியா தான், ஏலியா இறைவாக்கினதா, வல்லவர், அவள் ஆற்றல் மிக்கவர். பிரைஸ் தி லார்ட், ஹாலேலூயா ஹாலேலூயா ஹாலேலூயா. சினிமாவிலெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க, நான் ஒரு முறை சொன்னா நூறு முறையா அப்படி சொல்கிறாங்க. ஆனால் ஏலியா இறைவாக்கின ஒருத்த வல்லமை பெற்றுக்கொண்டு இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கை பயணத்தில் இருக்கக்கூடிய தடைகளை கொண்டொழித்த 450 இறைவாக்கினர்கள் தான் பாகால் தெய்வத்தை கும்பிடுவதற்கும் அதன் வழியாக இஸ்ரேல் தேசத்தில் சாபம் கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த 450 இறை மக்களுடைய வாழ்க்கை பயணத்தில் இருக்கக்கூடிய சாபங்கள் கொன்றொழிக்கப்பட்டன தெய்வீக திருப்பிலியினால. அப்போ எங்க தான் போகணும்? பந்தகோஸ்தக்காரன் குட்டி பாட்டலா, குட்டிப்பாட்டில் கலந்துக்கிட்டா அபிஷேகம் பெற்றுக்கொள்ள முடியுமா? இன்னும் எங்கே போகணும்? உன்னுடைய பங்கு கோயில் நடக்கிற தெய்வீக திருப்பிலியில் கலந்துக்கிட்டு உன்னுடைய பாவங்களும் உன்னுடைய பிரச்சனைகளும் உன்னுடைய பேராட்டங்களும் அந்த பலிபீடத்தில் அர்ப்பணிக்கும் பொழுது நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், உன்னோட குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுவாய். எசக்கியேல் புத்தகம் 3வது அதிகாரத்தில் இறைவாக்கின்ற ஆண்டவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. 390 நாள் ஒரு பக்கம் இடது பக்கம் சாய்ந்து கிடந்து யூதா தேசத்தினுடைய பாவங்கள் முழுவதும் நீ உன்னுடைய சுமலில் தாங்கிக் கொள்ளணும். 390 நாட்கள் இறைவாக்கென்று ஆண்டவர் சொல்றார். ஒரு பக்கம் சாய்ந்து கிடந்து யூதா தேசத்தினுடைய பாவங்கள் நான் உன் மீது சுமத்துகிறேன், அந்த பாவங்களுக்கு நீ பரிகாரம் செய்யணும். அடுத்த 390 நாள் வலது பசம் திரும்பி கிடந்து இஸ்ரேல் தேசத்தினுடைய பாவங்களுக்கு பரிகாரம் செய்யணும். 4வது அதிகாரத்தில் 1-4 இறைவசனங்களில் ஆண்டவர் இறைவாக்கினிடம் இன்னொரு கருத்து சொல்றாரு. அது ஒரு வித்தியாசமான கருத்து தான். அதாவது இறைவாக்கின் ஆண்டவர் சொல்ல கருத்து என்னன்னு கேட்டா, முடி எடுக்கணும், தலையில் இருக்க முடியும் தாடியெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த முடியும் தாடியும் முடியெல்லாம் 3 பாகங்களாக பிரிக்கணும். ஒரு பாகம் நகரத்தினுடைய சென்ட்ரல் போர்ஷனில் கொண்டு வந்து அந்த முடி எரிக்கணும். ஒரு பாகம் போகிற வழியிலெல்லாம் காட்டில் அப்படியே தூவி விடணும். 3வது பாகம் அவனுடைய ஆடையில் கட்டி வைக்கணும், குருத்து ஆடையில் கட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் 4வது வசனத்தில் ஆடையில கட்டி வைத்துள்ள முடியானது 2 பாகமாக பிரித்து இன்னொரு பாகம் மறுபடியும் எரிக்கணும். அதை எரிக்கும் பொழுது அந்த முடியானது எரிக்கும் பொழுது அந்த முடியிலிருந்து அந்த நெருப்பிலிருந்து நெருப்பு புறப்பட்டு இஸ்ரேல் தேசத்தின் சகல குடும்பங்களிலும் போய் நின்றுச்சா. இறைவாக்கினரிடம் ஆண்டவர் பாவங்களுக்கு பரிகாரமாக இந்த விஷயம் செய்ய வேண்டும் என்று சொன்ன உடனே அந்த முடி எரிச்ச பொழுது அந்த நெருப்பிலிருந்து வல்லமை நெருப்பு புறப்பட்டு இஸ்ரேல் தேசத்தில் இருக்கக்கூடிய சகல குடும்பங்களில் போய் அது நின்றுச்சா. அது பழைய ஏற்பாட்டில் இறைவாக்கினரிடம் ஆண்டவர் செஞ்ச ஒரு விஷயம்தான், நீ எரிக்கணும். ஆனால் புதிய ஏற்பாட்டில் நடக்கிற விஷயம் என்ன? இயேசு கிறிஸ்து
கல்வாரி மலையில் தன்னுடைய உடலை விண்ணக தந்தைக்கு அர்ப்பணம் செய்யும் பொழுது, நெருப்பாக இறைமகன் பற்றி எரியும் பொழுது, அந்த நெருப்பு போராட்டத்தில் அந்த அர்ப்பணத்தில் நீ பங்கு சேரும் பொழுது உன்னோட குடும்பத்தில் என்ன கடந்து வரும்? விண்ணக நெருப்பு கடந்து வரும். உன்னுடைய பாவங்களும் உன்னுடைய சாபங்களும் உன்னுடைய விபரீதங்களும் சுட்டரிக்கப்படும். நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். நீ தெய்வீக வல்லமை பெற்றுக்கொள்வாய். இதுதான் வசனம் நமக்கு சொல்லி தருகின்ற கருத்து. அப்போ பரிசுத்த மாதா இறை அன்னை நிரந்தரம் இறைமகனுடைய தெய்வீக திருப்பலியில் பங்கு சேர்ந்தார். அது ஒரு சாதாரணமான கருத்து தான். இறை அன்னை நிரந்தரம் இயேசு கிறிஸ்துவனுடைய அர்ப்பணத்தில் கல்வாரி மலையில் ஏசப்பா தன்னுடைய உடலையும் உள்ளத்தையும் ஆத்மாவையும் விண்ணக தந்தைக்கு காணிக்கையாக அர்ப்பணிக்கும் பொழுது அந்த பலிபீடத்தோடு இணைந்து நின்று அவனுடைய திருப்பலியில் பங்கு கொண்டவள். லூக்கா செய்தியில் 8வது அதிகாரத்தில் 19-21 முடிய இறைவசனங்கள் ஒரு வித்தியாசமான கருத்து நமக்கு சொல்லி தருகிறது. அதாவது 8வது அதிகாரம், லூக்கா செய்தி 8வது அதிகாரம் 19-21 முடிய இறைவசனங்களில் பரிசுத்த மாதா இறைமகன் இயேசு கிறிஸ்து சந்திக்க செல்றார். என்னதுக்காக சந்திக்கணும்? 30 வயசு ஆன பொழுது இறைமகன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்திற்காக கடந்து செல்கிறார். 30 வயசான பொழுது இறை மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்க, ஏழை எளியவர்களுக்கு நற்செய்தி அறிவிக்க மாதா வந்து மாதாவிடமிருந்து விலகி செல்கிறார் இறைமகன் இயேசு கிறிஸ்து. அப்போ விலகி செல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவனுடைய முதல் ஊழிய பயணத்தில் முதல் காலங்களில் நிறைய கஷ்டங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு அனுபவிக்க வேண்டியிருந்தது. இயேசு கிறிஸ்து நற்செய்தி பணி ஆரம்பித்த உடனே இயேசு கிறிஸ்துவை பற்றி அந்த காலகட்டத்தில் இருந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும், இவர் வந்து மோயிசனுடைய கட்டளைகளை கடைபிடிக்காதவன், இவன் அபிராகமனுடைய மகன் கிடையாது, இவன் பேய்களின் துணை கொண்டு பேய்களை ஒட்டுகிறவன், இப்படிப்பட்ட வித்தியாசமான கருத்துகள் இயேசு கிறிஸ்து இறைவசனம் போதித்து கொண்டிருந்த பொழுது முதல் காலங்களில் பயங்கரமான பிரச்சனைகள் பயங்கரமான போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்தது. யாரும் அவனை ஏற்றுக்கலை. பேய்களின் துணை கொண்டு பேய்களை ஓட்டுகிறார். அதனால இவன் 1 நம்பர் பேய் என்று சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு சில ஆளுங்க. இவன் அபிராகமனுடைய மகன் கிடையாது, யூத சட்டத்தை கடைபிடிக்காதவன். அப்போ இப்படிப்பட்ட விபரீத விஷயங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஊழிய பாதையில் பலவிதமான பிரச்சனைகள் தோல்விகள் இன்னல்கள் கடந்து வந்து கொண்டிருந்த பொழுது இந்த விஷயங்கள் யாதிர காதிலும் வந்து விழுந்துருச்சு. மாதாவினுடைய காதிலும் வந்து விழுந்துருச்சு. தன்னுடைய மகன் ஊழிய பயணத்தில் கஷ்டப்படுகிறார். மாதாவினுடைய காதிலும் தன்னுடைய மகன் ஊழிய பாதையில் கஷ்டப்படுகிற விஷயம் உணர்ந்த உடனே மாதாவுக்கு சும்மா இருக்க முடியலை. ஒரு அம்மாவுக்கு மகன் கஷ்டப்படும் பொழுது கவலையில் ஆழ்ந்த துயரத்தில் மூழ்கிட்டு இருக்கும் பொழுது அம்மாவுக்கு வீட்டில் சும்மா இருக்க முடியுமா? சும்மா இருக்க முடியுமா? முடியாது. ப்ரேஸ் அலார்ட், ஹாலேலூயா, ஹாலேலூயா. சாதாரணமாக நீங்கள்லாம் குடும்ப வாழ்க்கை வாழ்றவங்க, உங்கள் பசங்க பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு 4 மணிக்கு திரும்பி வர வேண்டியவங்க. 4 மணிக்கு ஸ்கூல் விடுது. ஸ்கூல் முடிஞ்சிட்டா 10 மினிட் இல்லை 1/2 மணி நேரம், 4:30 மணிக்கு வீட்டுக்கு வர வேண்டிய மக்கள் பசங்க இல்லை பிள்ளைங்க கரெக்ட் நேரத்தில் வரலன்னா யாருக்கு தான் மனசில் பாரம்? 4:30 மணி ஆகும்பொழுது மகன் வராரான்னு சொல்லிட்டு வாசப்படியில் எட்டி பார்ப்பார். அம்மா எட்டி பார்ப்பார். எட்டி பார்த்துட்டு மகன் வராமல் இருந்தா யாருக்கு கவலை வர ஆரம்பிச்சிருக்கும்? அம்மாவுக்கு. ஏய் வரலையே, என்ன ஆயிடுச்சுன்னு தெரியலையே சொல்லிட்டு பாரப்பட்டு கவலைப்பட்டு சங்கடப்பட்டு அப்படி நிப்பாள். அப்போ வீட்டுக்காரண்ட அப்பா இடம் வந்துட்டு, டே அப்பா மகன் வரலையே என்று தன்னுடைய துயரத்தை அப்பா கிட்ட சொல்லுவான். அப்போ அப்பா என்ன சொல்லுவான்? அவன் பெரிய பையன்தான், வந்துடுவான். அவன் பெரியவன் தான், எனதுக்கு இந்த கவலை, சும்மாயிரு, அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படி தானே சொல்லுவாங்க? அப்படி தானே? ப்ரைஸ் தி லார்ட், ஹல்லேலூயா. பெரிய பையன்தான், வந்துடுவான், எதுக்கு ஓவர் கவலை, சும்மாயிரு. ஆனால் அம்மாவுக்கு மறுபடியும் சும்மா இருக்க முடியுமா? இன்னொரு 5 நிமிஷம் கூட வெயிட் பண்ணுவா. வெயிட் பண்ணிவிட்டு மறுபடியும் எட்டி பார்ப்பான், வர்றானா? மறுபடியும் எட்டி பார்த்துட்டு வராமல் இருந்தா மறுபடியும், எங்க வரலையே, நேரத்தில் சொன்னேன்ல சும்மா இருன்னு, மறுபடியும் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறேன். ப்ரைஸ் தி லார்ட், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்புறம் தொல்லை தாங்க முடியாத சூழ்நிலையில் அப்பா என்ன சொல்லுவா? சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு மகனை தேடி போயிடுவா.
மகனை தேடி போயிடுவா. ஆனால் மாதாவை பொறுத்தவரையிலும் சுசேப்பரை அனுப்புறதுக்கு மகன் நல்லா இருக்கிறானா, சாப்பிட்றானா, தூங்குறானா, நண்பர்கள் யாராவது இருக்கா, அதனோட வாழ்க்கை பயணத்தில், அதனால் மகனுடைய நலம் விசாரித்து வர்றதுக்கு அனுப்புறதுக்கு யார் இல்லை, யார் கிடையாது, சூசைப்பர் இல்லையா? அப்போ யாரை அனுப்புறது, அனுப்புறதுக்கு யாரும் இல்லை. அதனால் என்ன பண்ணலாம், தனாகவே எந்திரிச்சு போயிடலாம். அதனால் இரவு பகல் என்று பாராமல் அன்னை மகனுடைய நலம் விசாரிக்கிறதுக்காக போகிறான். பிரைசலா ஹாலேலூயா, குரல் எழுப்பி ஹாலேலூயா, ஹாலேலூயா. நலம் விசாரிக்க போகிறாள். மகன் நல்லா இருக்கிறானா, தூங்குறானா, சாப்பிட்றானா? அம்மா மகனை சந்திக்க போகும்பொழுது சும்மா போயிடுவானா, சும்மா போயிடுவானா? ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பிள்ளைங்களை மக்களை பார்க்க போகும்பொழுது நீங்கள் சும்மா போவீங்களா? ஏ பின்ன என்ன கொண்டு போயிடுங்க, மகனுக்கு பிடிச்ச சாப்பாடு கொண்டு போயிடுவாங்க. அது ஒரு சில நேரங்களில் தயிர் சாதமாக இருக்கலாம், புளி சாதமாக இருக்கலாம், இல்லைனா வேறு ஏதாவது உணவுப் பொருட்கள், மகனுக்கு பிடிக்கிற உணவுப் பொருள் கொண்டு போயிருந்துருக்கலாம். அப்போ பரிசுத்தமாக தான் ஒரு நல்ல தாயாக இருக்கிறதுனால மகனுக்கு என்ன கொண்டு போயிருந்துருக்கலாம், என்ன கொண்டு போயிருந்துருக்கலாம், ஏதாவது பொட்டணம். கற்பனை பண்ணுறது தப்பு இருக்கா? இந்த உலகத்தில் மிகப்பெரிய தாய் தான் அன்னை மெரியாள், பாசத்தின் தாய். அப்போ அப்படிப்பட்ட ஒரு தாய் மகனை சந்திக்க போகும்பொழுது சும்மா போயிருக்க மாட்டாள், ஏதாவது ஒரு உணவுப் பொருள் கையில் கருதி இருக்கலாம், வச்சிருக்கலாம். பிரைசலான் சந்திக்க சென்றார். அப்போ பெரிய கூட்டம் நற்செய்தி வழிபாடு நடந்துட்டு இருக்குது. சேசப்பாவை சந்திக்க முடியல, பார்க்க முடியல. பின்னாடி நின்றுக்கிட்டு பின்னாடி ஒரு பையன் உட்காந்துருந்துட்டான். அந்த பையன் கிட்ட கூப்பிட்டு, நான் யாருன்னு தெரியுமா, ஆ நான் தான் என் மகன் பாரு, அவன் எவ்வளோ நல்லா பிரசங்கம் வைக்கிறது, அவனுடைய தாய் தானா, நீ போயிட்டு சேசப்பாவை கூப்பிட்டு வா, தாய் வந்திருக்கிற விஷயம் சொல்லின்னு சொல்லிட்டு பின்னாடி நின்றுக்கிட்டு ஒரு பையனிடம் தூது கொடுத்து அனுப்புகிறான். நான் பெரிய கூட்டமாக இருக்கிறேன். இந்த பையன் முன்னாடி வந்துட்டு இயேசு கிறிஸ்துவனுடைய ஆடையை பிடிச்சிட்டு, சேசப்பா சேசப்பா, ஏண்டா சும்மா இருந்தா, நான் இறை பிரசங்கம் வச்சுட்டு இருக்குது, உனக்கு தெரியாதா, பிரசங்கம் வைக்கிறதுக்கு தடை செய்கிறதுக்கு வந்துருக்கிறியா, இல்லை சேசப்பா உன் தாய் வந்திருக்கிறாரா. இந்த பையன் சேசப்பா அவடம் மெசேஜ் கொடுத்துட்டா, மேக வீடு தூது, இல்லை அப்படிதா தூது கொடுத்துட்டா. சேசப்பா வந்திருக்கிறார் என்று சொன்ன உடனே சேசப்பா பதில் என்ன சொல்கிறா, என்னுடைய வசனம் கேட்டு அது கேட்டார் போல வாழுகிறவன் தான் எனக்கு அப்பா, எனக்கு அம்மா, எனக்கு சகோதரன், எனக்கு சகோதரி, என் தாய். வித்தியாசமான கருத்து சொல்லுகிறார் சேசப்பா. சந்திக்க வர வருகிற தாய்க்கு, சந்திக்கிற பரிசு இயேசு கிறிஸ்து சந்திக்க வந்த தாய்க்கு மகனே சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட மகனுக்கு எதிராக முணுமுணுக்காமல் அவருடைய வார்த்தைகள் அவளுக்கு விளங்கலை. She could not follow the meaning of these words. வித்தியாசமான கருத்தின் உண்மைகள் அவளுக்கு விளங்கலை. இருந்தாலும் கூட அவள் எதிர்த்து எதுவும் பேசாமல், இது ஆண்டவரின் திருவுளம், இயேசு கிறிஸ்துவனுடைய நற்செய்தி பணியில் தடையாக இருக்காமல் அவனுடைய ஊழிய பாதையில் இணைந்து நின்று அவனுடைய நற்செய்தி பணியில் அவனை சந்திக்க சென்று சந்திக்கிறதுக்கான பெர்மிஷன் அம்மாவுக்கு அனுமதிக்காமல் இருந்த பொழுதும் கூட தன்னுடைய கண்ணீர் அவருடைய கைகளில் இருந்த உணவு பட்டணம் கீழே விழுந்திருச்சு. அந்த பட்டணத்தில் அவருடைய கண்ணீரும் விழுந்திருச்சா? அந்த கண்ணீரும் அந்த கவலையும் பார்க்க முடியலையே என்ற பாரமும் விண்ணக தந்தைக்கு அவள் காணிக்கையாக அர்ப்பணித்தாள். பிரைசலால் குரல் எழுப்பி பிரைசலால் ஹாலேலூயா. அப்போ கஷ்டங்களும் கவலைகளும் எதிர்பாராத நிகழ்வுகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் நிரந்தரம் வாழ்க்கையில் வரும் பொழுதும் எதை பற்றியும் முணுமுணுக்காமல் எதை பற்றியும் எதிர்த்து பேசாமல் கீழ்ப்படிந்து இயேசு கிறிஸ்துவனுடைய கல்வாரி பலியோடு சேர்த்து வச்சு தன்னுடைய துயரத்தையும் தன்னுடைய வாழ்க்கையும் அவள் காணிக்கையாக அர்ப்பணித்தாள். அதான் நான் சொன்னேன், பரிசுத்த மாதா பலிபீடத்தோடு இணைந்து நின்றவள் தன்னுடைய கஷ்டங்களையும் தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னுடைய இயலாமைகளையும் எல்லாம் இயேசப்பாவோடு இணைந்து விண்ணக தந்தைக்கு காணிக்கையாக அர்ப்பணித்தவள், சிலுவின் அடியில் நின்றவள், இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவ பயணத்தில் பங்கு சேர்ந்த மகனே நான் இருக்கிறேன், பயப்பட வேண்டாம். மூன்றாவது நிலையில் இயேசு கிறிஸ்து விழுந்ததற்கு பிறகு நான்காவது நிலையில் அன்னை ஓடி வருகிறார், நான் இருக்கிறேன் பயப்பட வேண்டாம்.
அப்போ பரிசுத்த மாதா சிலுவை சுமக்குகின்ற வாழ்க்கை பயணத்தில் போராடுகின்ற கவலையில் மூழ்கியுள்ள கஷ்டத்தில் மூழ்கியுள்ள ஒவ்வொரு கிறிஸ்தவனையும் ஆறுதல் படுத்த அவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய அவனோடு இணைந்து நிற்கிறார். நிழல் போல பரிசுத்தமாக ஒருபோதும் கிறிஸ்துவனை விட்டு விலகிறதில்லை. பரிசுத்தமாக ஒருபோதும் கிறிஸ்துவை விட்டு விலகிறதில்லை, கிறிஸ்துவனை விட்டு விலகுவதில்லை. அப்போ அவள் கிறிஸ்தவர்களின் தாய், தேசத்தின் தாய், நம்ம ஒவ்வொருவருக்கும் தாய். அதனால் நாம் என்ன செய்யணும்? இந்த அன்னையே, இந்த அன்னையோடு இணைந்து நமது வாழ்க்கையின் பாரங்கள், நமது வாழ்க்கையின் தேவைகள் பெலிப்பீடத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கும் பொழுது அன்னை வழியாக எண்ணற்ற ஆசீர்வாதங்களையும் அருள் வரங்களையும் ஆண்டவர் நமது வாழ்க்கையில் புழிந்து தருவார். ஜபமால நமது உயிர் மூச்சாக மாறணும். ஜபமால என்ற ஜபம் நமது உயிர் மூச்சாக மாறணும். நிரந்தரம் ஜபமால ஜபிக்கிறவர்களாக நாம் மாறணும். அல்ஃபான்ஸ் ரோட்ரிகோஸ் என்று சொல்லப்படுகிற புனிதருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதம் சொல்லிட்டு நான் இந்த உரையை முடிச்சிடுறேன். அல்ஃபான்ஸ் ரோட்ரிகோஸ் எல்லா நாளும் இயேசு சபையில் சேர்ந்த ஒரு புனிதர் தான், ஒரு பிரதர் தான். எல்லா நாளும் ஜபமால சொல்லாமல் படுக்க மாட்டான். ஆசிரமத்தில் ஒரு நாள் நிறைய வேலை இருந்துருச்சு. இரவு உணவு உண்ணுவதற்கு முன்னால ஜபமால சொல்லாமல், தனிப்பட்ட முறையில் ஒரு ஜபமால சொல்லாமல் அவன் இரவு உணவு உண்ண மாட்டார். அப்போ ஒரு நாள் ஆசிரமத்தில் நிறைய வேலை இருந்தனால இரவு உணவுக்கு பெல் அடிச்சிருச்சு. அப்போ துறவர ஆசிரமங்கள் எல்லாம் 8 மணிக்கு உணவுக்கு மணி அடிச்சுட்டா கரெக்ட் நேரத்தில் துறவைங்கெல்லாம் ஆசிரமத்தில் சாப்பாட்டுக்கு வந்துடணும். அதுக்காக அதுதான் கட்டளை. ஆனால் ஜபமால சொல்லவில்லை என்ற காரணத்தினால சுப்பீரியர் பிரதரிடம், பிரதர் இன்றைக்கி நான் ஜபமால சொல்லலை, அதனால் 8 மணி ஆயிடுச்சு, எனக்கு ஜபமால சொல்றதுக்கு பெர்மிஷன் கொடுத்தா பரவாயில்ல என்று அல்ஃபான்ஸ் ரோட்ரிகோஸ் சுப்பீரியரிடம் பெர்மிஷன் கேட்டான். அப்போ சுப்பீரியர் சொல்லிட்டாரு, சரி நீ ஜபமால சொல்லிட்டு வா, 20 மினிட்டுக்குள்ளே ஜபமால முடிச்சிடணும். எத்தனை மினிட்டு? 20 மினிட்டு வழங்கப்பட்டது. ஏன்னா நாங்கள் எல்லாம் வெயிட் பண்ணுறோம், தி என்டையர் கம்யூனிட்டி, அந்த சமூகம் முழுவதும் உனக்காக வெயிட் பண்ணுறோம், நீ ஜபமால முடிச்சிட்டு வா சொல்லிட்டு பெர்மிஷன் வழங்கப்பட்டது. அல்ஃபான்ஸ் ரோட்ரிகோஸ் ஜெயமால சொல்கிறதுக்கு மேல் மாடிக்கு போகிறான், தன்னோட ரூமுக்கு போகிறான். ரூமில் ஜெயமால சொல்லிட்டு இருக்கிறான். அப்படி ஜெயமால சொல்லிட்டு இருக்கும் பொழுது பரிசுத்த மாதாவுக்கு அல்ஃபான்ஸ் ரோட்ரிகோஸ் மீது பயங்கர பாசம். பரிசுத்த மாதா ஜெயமால சொல்லிட்டு இருக்கும் பொழுது அல்ஃபான்ஸ் ரோட்ரிகோஸ் காட்சி அளித்து தான். அந்நேரத்தில் 20 மினிட்டு வழங்கப்பட்ட பொழுது தான் பரிசுத்த மாதாவுக்கு டைம் கிடச்சிருச்சு. வேற எவ்வளோ நாட்கள் இருந்துருச்சு அல்ஃபான்ஸ் ரோட்ரிகோஸ் சந்திக்க வர்றதுக்கு. பரிசுத்த மாதா காட்சி அளித்துட்டார். அல்ஃபான்ஸ் ரோட்ரிகோஸ் ஜபமால சொல்லிட்டு இருக்கும் பொழுது பயங்கரமான அற்புதம் நடந்துருச்சு. அதாவது அருள் நிறைந்த மரியே என்ற ஜபத்தை சொல்லும் பொழுது அல்ஃபான்ஸ் ரோட்ரிகோஸினுடைய வாயிலிருந்து சிவப்பு மலர், ரோஜா மலர் புறப்பட்டு மாதாவினுடைய தலையில கிரீடமாக அப்படி நிற்கிது. இது என்ன அற்புதம்! என்ன அற்புதம்! நீ ஜபமால சொல்லும் பொழுது அருள் நிறைந்த மரியே என்ற ஜபத்தை சொல்லும் பொழுது சிவப்பு ரோஜா மலர் புறப்பட்டு அன்னையின் தலையில கிரீடமாக அப்படி நிக்கிதா! என்ன அற்புதம்! அதுதான் ஒரு வித்தியாசமான அற்புதம். இரண்டாவது, பரலோகத்தில் இருக்கிற ஜபம் சொல்லும் பொழுது அல்ஃபான்ஸ் ரோட்ரிகோஸினுடைய வாயிலிருந்து வெள்ள ரோஜா மலர் புறப்பட்டு பரிசுத்த மாதாவினுடைய தலையில ஒரு கிரீடமாக நிக்கிது. அப்போ 53 மணி ஜெபம் சொல்லும் பொழுது என்ன செய்யும்? ரோஜா புஷ்பங்களால் உண்டாக்கப்பட்ட ஒரு கிரீடம் அர்ப்பணிக்கப்படுகிறது இறை அன்னைக்கு, இல்லைனா விண்ணக கடவுளுக்கு. 53 மணிகளால் உண்டாக்கப்பட்ட ஒரு கிரீடம் அமைக்கப்படுகிறது தந்தையான இறைவனுக்கு, இறைமகன் இயேசு கிறிஸ்துவுக்கு, பரிசுத்த ஆவியானவருக்கு. அப்போ அப்படிப்பட்ட அற்புதம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இவன் ஆழமான ஜபத்தில் மூழ்கினார். 20 மினிட் ஆயிடுச்சு, 25 மினிட்டு, 30 மினிட்டு, 40 மினிட்டு, 50 மினிட்டு, ஜபமால முடியல. கீழே நிற்கிறவங்களுக்கு கோபம் வருமா? இல்ல, கோபம் வருமா? அவங்களுக்கு பசிக்குது. என்ன, ஒருத்தனை சொல்லி அனுப்பிட்டியே, கூப்பிட்டு வான்னு சொல்லிட்டு சுப்பீரியர் பிரதர் இன்னொரு பிரதர் அனுப்பிட்டார் அல்ஃபான்ஸ் ரோட்ரிகோஸை கூப்பிட்டு வர்றதுக்கு. அந்த பிரதர் பரிசுத்த மாதாவை பார்த்து பரிசுத்த மாதாவினுடைய புன்னகையில அழகில மதி மறந்து அப்படி நின்றுகிட்டா. மொத்தம் என்ன ஆயிடுச்சு? சமூகத்தில் இருக்கிற எல்லா பிரதரும் எங்கே போய் நின்றுக்கிறாங்க? ஒவ்வொருத்தராக அனுப்பப்பட்டது. எல்லோரும் பரிசுத்த மாதாவினுடைய அழகை கண்டு, அவனுடைய தலையில் அவளுடைய தலையில் இருக்கிற கிரீடத்தை கண்டு மெய்மறந்து
ஜபத்திலே ஆழமான ஜபத்தில் மூழ்கினார்கள். லாஸ்ட் யார் மட்டும் டைனிங் ஹாலில் சுப்பீரன் வந்து லாஸ்ட் சுப்பீரன் போயிட்டார். அப்போ ஜபமாலை என்றால் ரோஜா மலர்களால் விண்ணக தந்தைக்கு அர்ப்பணிக்கின்ற கிரீடம். அன்னையிலிருந்தா ஜபமாலைக்கு ரோசரி என்ற பெயர் வழங்கப்பட்டது. ரோசரி ரோசா புஷ்பங்களால் விண்ணக தந்தைக்கு அர்ப்பணிக்கின்ற கிரீடம் தான். அப்போ சிவப்பு ரோஜா மலர், வெள்ள ரோஜா மலர். புனித மேக்சிமிலியன் கோல்பைக்கு பரிசுத மாதா காட்சியளித்து ரெண்டு மலர்கள் வழங்கினார். ஒன்று சிவப்பு ரோஜா மலர், ரெண்டு வெள்ள ரோஜா மலர். வெள்ள ரோஜா மலர் கொடுத்துட்டு மேக்சிமிலியன் கோல்பியிடம், நீ என்னுடைய தூய்மையே வாழ்வாய், நீ நான் மறைசாட்சியாக மாறினது போல நீ மறைசாட்சி ஆகுவாய் என்று சிவப்பு ரோஜா மலர் கொடுத்தார், வெள்ள ரோஜா மலர் கொடுத்தார். சிவப்பு ரோஜா மலர் பரிசுத மாதா வெளிப்பிடத்தின் அருகே நின்று தியாகம் செய்து மறைசாட்சியாக மாறினார். அதுதான் சிவப்பு ரோஜா மலர். அருள் நிறைந்த மரியே என்ற ஜபம் அன்னையின் கண்ணீரின் ஜபந்தா, அன்னையின் தியாகத்தின் ஜபந்தா, அன்னையின் அர்ப்பணத்தின் ஜபந்தா. அது கண்ணீரின் ஜபந்தா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருமுடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே என்ற ஜபம், பரிசுத்த மரியமே அருள் அர்ச்சிஷ்ட மரியே சர்வேசனுடைய மாதாவே என்ற ஜபம் கண்ணீரின் ஜபம். மாதாவினுடைய கண்ணீரால் உண்டாக்கப்பட்ட அவருடைய வாழ்க்கையின் சரித்திரம் தான் இந்த ஜபம். நீ இது சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் தூய ரத்தத்தின் அபிஷேகம் உனக்கு வழங்கப்படும் என்றுதான் மரியாள் அல்போன்ஸ் ரோட்ரிகோஸ் என்று சொல்லப்படுகிற புனிதருக்கு வழங்குகின்ற வாக்குறுதி. நீ அருள் நிறைந்த மரியே என்ற ஜபத்தை சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் தூய ரத்தத்தின் அபிஷேகம் உன்னுடைய குடும்பத்தை சூழ்ந்து நிற்கும். இயேசு கிறிஸ்துவின் தூய ரத்தம் உன்னை சூழ்ந்து நிற்கும். இயேசு கிறிஸ்துவின் இறை அன்பு உன்னை சூழ்ந்து நிற்கும். இறைமகன் இயேசு கிறிஸ்து உன்னுடைய குடும்பத்தில் பிறப்பான். அவன் எண்ணற்ற ஆசீர்வாதங்களை உன்னோட குடும்பத்திற்கு வழங்குவார். இதுதான் அருள் நிறைந்த மரியே என்ற ஜெபத்தினுடைய கருத்து என்று அல்போன்ஸ் ரோட்ரிகோஸ் என்று சொல்லப்படுகிற புனிதருக்கு அன்னை வெளிப்படுத்தி கொடுத்தார். அப்போ அருள் நிறைந்த மரியே சொல்லும்பொழுது நடக்கிற விஷயம் அற்புதனா? இயேசு கிறிஸ்துவின் தூய ரத்தத்தின் அபிஷேகம் உன்னோட குடும்பத்தை சூன்யனிக்கும். இயேசு கிறிஸ்துவின் குடும்பத்தில் பிறப்பார். இயேசு கிறிஸ்துவினுடைய கிறிஸ்துவினுடைய தூய நாமம் வழியாக இயேசு கிறிஸ்துவினுடைய ஆசீர்வாதங்கள் உன்னுடைய குடும்பத்தில் கடந்து வரும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவன் நீரே, உம்முடைய திருவேதிங்கனி ஆகியா இயேசு கிறிஸ்துவும். அப்போ ஆசீர்வதிக்கப்பட்டவனாகி இயேசு கிறிஸ்துவினுடைய சகல ஆசீர்வாதங்களும் உன்னுடைய குடும்பத்தில் தங்கும். இதுதான் ஜபமாலை சொல்லும்பொழுது நடக்கிற அற்புதம். அப்போ வெள்ள ரோஜா மலர் தூய்மையின் அடையாளம், சிவப்பு ரோஜா மலர் பரிசுத்த மாதாவினுடைய கண்ணீர், பரிசுத்த மாதாவினுடைய தியாகம், பரிசுத்த மாதாவினுடைய அபிஷேகம், பரிசுத்த மாதா வழியாகப்படுகின்ற எல்லா ஆசீர்வாதங்களும் வழங்குவதற்காகத்தான் நீ ஜபமாலை சொல்லணும் என்று இறைவசனங்கள் தெளிவாக நமக்கு உணர்த்தி தருகிறது. அதனால் மக்களே, ஜபமாலை பக்தியோடு சொல்லுவோம், எண்ணற்ற அபிஷேகங்களை வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வோம், அன்னையோடு இணைந்து வாழுகின்ற நல்ல கிறிஸ்தவர்களாக மாற முயற்சி செய்வோம். கரங்களை கூப்பி பரிசுத்த மாதாவுக்கு நம்மை அர்ப்பணிப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெங்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றங்கனி ஆகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே இறைவனை தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலே வேண்டிக் கொள்ளும். ஆமென்.